இன்னைக்கு ஒரு சூப்பரான ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் என் ஹஸ்பண்ட் ஸ்டைலில். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் மட்டும் விட்டுருக்கீங்களா? மிளகு ஜீரகம் போட்டு கருவேப்பிலை வச்சுங்களா? நீங்கள் என்னென்ன போட்டிருக்கீங்க? பூண்டு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு வத்த மிளகா, 2 தக்காளி. இதெல்லாம் போட வேண்டாமா? கடையிலாம் கிடையாது. மிளகு ஜீரக ரசம். புளியே இல்லாமல் ரசமா? தக்காளியை மட்டும் தக்காளிலாம் இது வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். கிளைமேட்டுக்கு வந்து இது வந்து அரைச்ச விழுது கொஞ்சம் இந்த அரைச்ச விழுது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற்றிக்கணும். அவ்வளோதான். இது வந்து வேறு எதுவும் கிடையாது. இது வந்து 2 தக்காளி போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி அந்த ரசம். அதனால ரசம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகே, ஸ்மெல்லே சூப்பராக இருக்கு. இது வந்து இப்போ வெண்ணிட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை பச்சை வாசனை போட்டு கொதிக்க விட்டா போதும். ஓ சரி சரி. உப்பு போடணும். உப்பு போடணும். உப்பு போட்டு வச்சு இதுலேயே நல்ல காரம். ஏன்னா காஞ்ச மிளகா, மிளகு, ஜீரகம் இருக்கனால நல்லா உரப்பாக இருக்குமா? இதுவே இவ்வளோ வந்த மாதிரி இருக்கு அழகா. இது வந்து நுரைச்சி வந்தால் மட்டும் போதுமா? அவ்வளோதானா? நல்லா கொதிக்க விடணும். இதில் வந்து புளி எல்லாம் போடல. அதனால இந்த ரசம் வந்து சாம்பார் பொடி எதுவுமே போடல கிடையாது. ஸோ இது பிளெயின் ரசம். உப்பு மட்டும் பார்த்துக்குவோம். உப்பு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் மட்டும் போடுங்க. இதை வந்து இப்படி கொஞ்சம் அவ்வளோதான். இந்த ரசம் வந்து பார்த்தீங்கன்னா கலரே வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் இருக்காது. அதுலேயே நல்லா இருக்கும். இதில் கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், தக்காளி, பூண்டு இதுதான் ரசமே. வேறு எதுவுமே கிடையாது. தண்ணி மட்டும்தான். மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி, தண்ணி இது மட்டும்தான் இதை போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது தீ வந்து பெருசாகவே இருக்கட்டுமா? சின்னது தான் இருக்கணும்னு இல்லையா? இந்த ரசம் வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி கொதிக்க வச்சாலே போதுங்க. எல்லாத்தோட பச்சை வாசனை போக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலாக வந்துச்சுனாலே உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது மழை காலத்தில் ரொம்பவுமே த்ரோட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.